ஆண்டவரே, தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகிமையின் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, பிதாவாகிய தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அற்புதங்களின் தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நடக்கும் வழியை சேவைப்படுத்தி தருபவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் எங்களை கிருபையாய் நடத்தி கொண்டு வாரவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னுமாய் நாங்கள் உம்மை துதிப்போம் ஆண்டவரே. இன்னுமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் செய்த கிருபைகள், உம்முடைய கரத்தின் கிரியைகளால் நாங்கள் இம்மட்டும் ஜீவனோடு நிற்கிறோம் ஆண்டவரே. பாவியான எங்களை மீட்டெடுத்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்றும் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தாயை போல எங்களை தேற்றி கொண்டு வார தேவன் என்றும் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தகப்பனை போல எங்களை தோளில் சுமந்து கொண்டு வருவதற்காக உண்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து உறங்காமல் தூங்காமல் நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை காணும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அளவில்லாத கிருபைகளை நினைத்து உம்மை ஆராதிக்கிறேன். நானே வழியும் ஜீவனும் சத்தியமும் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தெரிந்தும் தெரியாதவர்கள் போல இருந்த போதிலும் எங்களை தேடி வந்த தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பாவத்திலும் சாபத்திலும் இருந்து எங்களை மீட்டெடுத்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வாக்குத்தத்த வசனங்களில் எல்லாம் நீர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்து மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வார தேவன். நாங்கள் பலனு கெட்டாத காரியங்களை எல்லாம் செய்த தேவன். அதிசயமாய் எங்களை நடத்தி கொண்டு வருகிற எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் நித்தியமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு நிரந்தரமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அக்கினி மதிலாய் வேலி போட்டங்களை காத்துக்கொள்ளும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். போக்கிலும் வரத்திலும் தேவ தூதர்களை அனுப்பி எங்களை காத்துக்கொள்ளும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்கள் தடுமாறாமல் கொள்ளுகிற தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவராய் சாவாமை உடையவரே, நீர் எங்களுக்கு நிரந்தரமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒளிகளின் மத்தியில் வாசம் செய்பவர் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இருந்தவரும் இருக்கிறவரும் வர போகிறவரும் ஆகிய எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நிகரான தேவன் வேறு யாரும் இல்லை என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை வார்த்தையால் சுரசித்தவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வல்லமை உள்ள செயல்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் மத்தியில் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. வானதூதர்கள் துதி பாடும் மத்தியில் வீற்றிருக்கும் எங்கள் பரலோக தேவன் நீர் எங்கள் மத்தியிலும் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கே உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் நேரத்தில் இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு தந்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் உன்னதமானவர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். எங்கள் மத்தியில் நீர் உயிருள்ள தேவனாய் வீற்றிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன். நீர் உண்மையுள்ள தேவனாய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன். நீர் உயிர் உள்ளவராய் எங்கள் மத்தியில் வீற்றிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன். நீர் எங்களை பாராதவர் போல எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. ஜீவனற்ற வாழ்க்கையிலே ஜீவனாக வந்தவரே, ஜீவனற்ற வாழ்க்கையிலே
ஜீவனாக வந்தவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே, உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையை ஊற்றுமையா, உடைக்கப்பட்ட நேரமெல்லாம் உருவாக்க எனக்குள் வந்தவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே, உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையை ஊற்றுமையா. நன்றி ஆண்டவரே, உங்க பிரசன்னத்தால இந்த நேரத்தில் எங்களை நிறைப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தெளிந்த புத்தியை தந்து எங்களை நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு போதுமான எங்கள் தேவனே, எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். எங்கள் ஆலோசனை கர்த்தர் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். யோசனையில் பெரியவர் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. ஒன்றும் தெரியாத எங்களுக்கு ஞானம் தந்து நீர் வழி நடத்தி கொண்டு வார தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் நின்று எங்களை துதிக்க வைப்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். தெளிந்த புத்திய தந்தங்களை வழி நடத்தும் ஆண்டவரே, தெளிந்த புத்திய தந்தங்களை நடத்தும் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. மகா சபையில் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் மத்தியிலுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் நீர் எங்களை தெரிந்தெடுத்த தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் உம்முடைய பாதத்தில் நின்று எங்களை துதிக்க வைக்கிற தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்காக நீர் எங்களை தாயின் கருவில் இருந்து தெரிந்தெடுத்த தேவன், உமக்காக நீர் எங்களை தாயின் கருவில் இருந்து பிரித்தெடுத்த தேவன் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் நிற்க எங்களை தகுதியாக்கின தேவன். இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை நோக்கி பார்க்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான கரத்தின் நிழலில் எங்களை நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை களிகூற செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். யெகோவா என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் மரணத்தின் வல்லமைகள் எல்லாம் விலகி ஓடுவதற்காக உமக்கு நன்றி. வியாதியின் வல்லமைகள் விலகி ஓடுவதற்காக உமக்கு நன்றி. பயத்தின் ஆவிகள் எங்களை விட்டு விலகுவதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் திகைத்து போய் நிற்கும் நேரங்களில் உம்முடைய பரிசுத்த நாமம் எங்களுக்கு கிருபை அளிப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கிருபைக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபைக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வல்லமை உள்ள அந்த நாமத்தை நாங்கள் சொல்லும் போது சத்துரு நடுங்குவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அற்புதமான உம்முடைய நாமத்தால் எங்களுக்கு தடை கற்கள் யாவும் தகர்ந்து விழுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எரிகோ மதில்கள் யாவும் இடிந்து விழுவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இதோ புதிய காரியங்களை செய்வேன் என்று எங்களுக்கு வாக்களித்த எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வாக்குத்தத்த வசனங்களில் உண்மையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் துதிகளில் நீர் வாசம் செய்யும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு முன்னே நின்று நீர் சத்துருவை துரத்தும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காக நீர் சத்துருவோடு போராடும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரைக்கும் நீர் எங்களை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய காருண்யத்தால் எங்களை இழுத்து கொண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் நீர் தந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் மாறாத வார்த்தைகளாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு தாயினும் மேலாக எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான அந்த திரு ரத்தத்தை எங்களுக்காக பலியாக்கினவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
உம்முடைய கோபம் ஒரு நிமிடமாக இருந்தாலும் உம்முடைய தயவு எங்களுக்கு நீடிய வாழ்வாய் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தண்ணீரை நீ கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அக்கினியை நீ கடக்கும் போது நான் கூட இருப்பேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உண்மை உள்ள தேவனாய் இதுவரைக்கும் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. இதுவரைக்கும் நீர் எங்களை மறவாத தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் கண்மலையான தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். யெகோவா நிசியா எங்களுக்கு வெற்றி தரும் தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாட்களில் பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தின் வல்லமையால் ஆவியான தேவனே, ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகள் எழுதும் ஒவ்வொரு பாடத்திலும் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் எடுத்த ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்ற பலனை நீர் கொடுக்க இருக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வல்லவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அதிசயமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ஆவியான தேவனே, தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர், நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. என்னோட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. நன்றி ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவனாய், ஈசாக்கின் தேவனாய், யாக்கோபின் தேவனாய் இருக்கிற எங்கள் நல்ல தேவனே, நீர் எங்களுடைய தேவனுமாய் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை பணிந்து ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. அன்பும் இரக்கமும் கிருபையும் கொண்டு எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத இரக்கத்தாலும் கிருபையாலும் நாங்கள் இருக்கும் ஒவ்வொருவரின் இல்லங்களும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் இல்லங்களில் நீர் உலாவி வருவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் இல்லங்களில் உம்முடைய துதி சட்டம் கேட்கப்படுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று எங்களையும் குடும்பங்களையும் நீர் காத்து கொண்டு வார கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நோய்கள், பலவீனங்கள், விபத்துக்கள், பொல்லாப்புகள் அணுகாமல் எங்களை நீர் தற்காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் பிடியில் நீர் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்க விடாமல் எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் காவல் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற வார்த்தைகளின்படி
அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளால் எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் தந்து நீர் வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சுகத்தோடும் பலத்தோடும் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெற்றோர்கள் பிள்ளைகள் மத்தியில் ஒரு சமாதானத்தை நீர் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கணவன் மனைவிக்கிடையில் நீர் சமாதானம் கொடுத்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உண்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதித்த தேவன் நீர் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லைகளை விரிவாக்கி எங்களை ஆசீர்வதிப்பது நீர் ஆண்டவரே. நன்மைகளால் நீர் எங்களை நிரப்பின தேவன். ஆசீர்வாதத்தின் தகப்பனாயிருந்து எங்கள் கைகளின் பிரயாசத்தையே நாங்கள் சாப்பிட செய்த தேவன் ஆண்டவரே. எங்களை போசித்த தேவன் நீர் ஆண்டவரே. எங்களை உடுத்தின தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறதால் நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை தகப்பனே. நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை ஆண்டவரே. நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் அரணாயும் கோட்டையாயும் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் உம்முடைய வாக்கின் கோலினால் எங்களை தேற்றுவீர் என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆத்மாவை நீர் நீதியின் பாதையில் நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உனக்கு மகாபெரிய பலமும் கேடகமுமாய் இருக்கிறேன் என்று எங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். எங்களை பயந்து போய் நிற்கும் நேரங்களில் எல்லாம் தீகையாதே கலங்காதே என்று எங்களை தேற்றும் தேவன் நீர். எங்களுக்கு பெரிய மகா பெரிய பலமாய் இருக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை மட்டும் நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. அரணும் கோட்டையுமாய் இருப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எங்களுக்கு தந்த தேவன் நீர். ரட்சிப்பை தந்த எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். உம்முடைய நாமத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தின தேவன் நீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியா எங்களை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீரன் கேடகமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் மகிமையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் தலையை நீர் உயர்த்துகிறவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சிறகுகளால் எங்களை நீர் மூடி உம்முடைய பாதையில் வழி நடத்தி கொண்டு வார எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மைகளை மட்டும் வழங்கும் தேவன் நீர். உமக்கேற்ற பாதையில் உம்முடைய பாதையில் எங்களை நடக்க வைக்கும் தேவன். எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்கள் கரத்தை பிடித்து எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் ஆண்டவரே. எங்களை உத்தமராய் நடக்க செய்கிற தேவன், எங்களை நீதிபரராய் நடக்க செய்கிற தேவன் ஆண்டவரே. நீதியின் பாதையில் எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிற எங்கள் நல்ல தேவனே, உம்முடைய கிருபையின் பாதையில் நீர் எங்களை நடத்துகிற தேவன். சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் செய்து கனப்படுத்தி மகிமைப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்துக் கொள்வேன் என்றவரே. நாங்கள் போகும் போதும் வரும்போதும் நீர் எங்கள் பக்கம் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நடப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் முன்னே உம்முடைய சமூகம் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் கால்கள் தடுமாறாமல் தூதர்களை அனுப்பி நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வழியில் போகும் போதும் வரும்போதும் பத்திரமாக எங்களை வீடு கொண்டு வந்து சேர்க்கும் எங்கள் நல்ல தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய கரத்தின் பிடியில் எங்களை நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றவரே.
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சொன்னதை செய்து முடிக்கும் தேவன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் உண்மை உள்ள வார்த்தைகள் என்று அந்த வார்த்தைகளை நாங்கள் இறுகப்பிடித்து நம்புகிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தைகள் எங்களுக்கு பலம் தரும் வார்த்தைகளாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் வாழ்க்கையில் எங்களை நடத்தி செல்லும் அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஒழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. பரிசுத்தம் நிறைந்த அந்த வார்த்தைகள் இம்மட்டும் எங்களை ஜீவனோடும் சுகபலத்தோடும் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீரே எங்கள் பலமும், நீரே எங்கள் கீதமும், எங்கள் ரட்சிப்புமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்கள் தேவாதி தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீரே எங்கள் யெகோவா தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். இணையில்லாத இந்த வல்லமை உள்ள நாமத்தை கொண்ட தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வல்லமை உள்ள நாமத்தை கொண்ட நல்ல தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். ரட்சிப்பை தந்த நாமத்தை கொண்ட நல்ல தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இம்மட்டும் நாங்கள் நடந்து வந்த ஒவ்வொரு பாதைகளையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கரடு முரடான பாதைகளால் வந்து எங்கள் பாதைகளை சமமாக்கி கோணலானவைகளை செம்மையாக்கி தந்த தேவன் ஆண்டவரே. இன்னுமாய் எங்கள் பாதையில் நீர் கூட வருவதற்காக உமக்கு நன்றி. கிருபை நிறைந்த தேவனாய், எங்களுக்கு ஆதரவுள்ள தேவனாய் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் பாதுகாப்பின் தேவனும் எங்கள் காவல் தெய்வமும் நீராயிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆவியானவரே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர், என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, என்னை தோளில் தூக்கி சுமந்த அவர் அன்பை மறப்பேனோ. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பரிசுத்தர். என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு. எந்தன் கால்கள் சறுக்கின போது அவர் கிருபை தாங்கிடுமே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை பாடிடுவே. நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாள் எல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். ஆம் ஆண்டவரே, பரிசுத்தமான எங்கள் நல்ல தேவனே, நீர் பெரியவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வல்லமை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கம் உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மனதுருக்கம் உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் யுத்தத்தில் வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். யெகோவா என்றது உம்முடைய நாமம் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
உம்முடைய வலது கரத்தினால் எங்களுக்கு பராக்கிரமம் செய்யும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வலது கரம் மகத்துவத்தால் சுரந்திருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கி சத்துருவை அழிக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பான தேவன் யார் ஆண்டவரே? நீர் வல்லமை உள்ளவர் அல்லவோ? நீர் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அல்லவோ? நீர் ஒளிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் அல்லவோ? நீர் பரிசுத்தமான தேவன் அல்லவோ ஆண்டவரே? பரிசுத்தமானவருடைய பாதபடியில் வந்து நிற்க செய்தவரே உமக்கு நன்றி. பரிசுத்தமான பாதையில் எங்களை நடத்தினவரே உமக்கு நன்றி. உம்முடைய பாதபடியில் எங்களை நிற்க தகுதியாக்கினவரே உமக்கு நன்றி. உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை. நீர் வல்லமை உள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே. வியாதியான பலவீனமான நேரங்களில் எல்லாம் நீர் எங்கள் பரிகாரியா இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்ப மருத்துவராக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொன்னவரே, எங்களை பெயரை சொல்லி நீர் அழைத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவில் இருந்து எங்களை முன்குறித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் சந்ததி மேல் என்ன ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என்ன ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்றவரே. சந்ததி சந்ததியாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தலைமுறை தலைமுறையாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை நடத்தும் பாதைகள் அதிசயமான பாதைகள் ஆண்டவரே. நாங்கள் அறியாத பாதைகளில், புரியாத பாதைகளில் நடந்தாலும் நேரான பாதை இதுதான் என்று எங்களுக்கு காட்டித்தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் இரக்கம் உள்ளவராயும் மனதுருக்கம் உள்ளவராயும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களோடும் உம்முடைய பரிசுத்தமான கரம் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடும் பரிசுத்தமான உம்முடைய கரம் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரின் குடும்ப சமாதானத்திலும் உம்முடைய பரிசுத்த கரம் இருப்பதற்காக உமக்கு நன்றி. பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் உம்முடைய பரிசுத்த கரம் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. கவலை வந்தாலும் நான் கண்ணீர் விட தேவையில்லை. கவலை வந்தாலும் நான் கண்ணீர் விட தேவையில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. குறைவே வந்தாலும் நான் குறுகி போவதில்லை. குறைவே வந்தாலும் நான் குறுகி போவதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உண்மை துதிக்கிறேன். இன்றைய நாளில் உங்களுடைய பாதத்தில் நின்று உண்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் செய்த கிருபைகளுக்காக உண்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என்னோடு சேர்ந்து இணைந்து உண்மை ஆராதித்து துதித்து நன்றி சொன்ன ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரங்களால் நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உண்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமீன் ஆமீன். அருமையான worship-கூடாக, துதி ஆராதனைக்கூடாக, பாடல்களுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக, வேத வார்த்தைகளுக்கூடாக கடந்து சென்ற உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராண்டு வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன். God bless you அம்மா. ஆமேன். ஆமேன் ஆமேன். நன்றி பிரதர். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you. God bless you. ஆமேன் ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் லண்டன் யூகேலிருந்து இணைந்தார்கள். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். ஆமீன். நாங்கள் ஒரு பாடலோடு இணைகின்ற பொழுது தேவ ஊழியர் சுசேசர் எட்வின் வாணர் அவர்கள் இணைவார்கள். பாடலோடு இணைவோமா?